கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகிநந்தனாய சனந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நான் பாலகோபாலா பக்தை லதா பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். போன வீடியோவில் அம்பரீஷன் சரித்திரம், அஜமிலா சரித்திரத்தை பற்றி நாம் கேட்டிருப்போம். இப்போது இந்த ரோக நிவாரணியை பற்றி நான் சொல்லப்போகிறேன். நாம் அந்த ஸ்லோகத்தை பற்றியும் அந்த ஸ்லோகத்தில் உள்ள உண்மைகளை பற்றியும் நாம் முதலில் பார்ப்போம். இந்த ஸ்லோகம் யாரால் வந்தது, எப்படி வந்தது என்பதை பற்றி முதலில் நாம் காண்போம். இந்த ஸ்லோகத்தை எழுதியவர் நாராயண பட்டத்திரி ஆவார். இவர் கிருஷ்ணன் மேல் அளவு கடந்த பக்தி கொண்டவர். இந்த ஸ்ரீமத் பாகவதத்தை கவிநயத்துடன் இதை சுருக்கமாக எழுதியவர்தான் இந்த பட்டத்திரி. உண்மையில் இந்த நாராயணி பட்டத்திரி இந்த நாராயணியத்தை எழுதினார் என்று பார்ப்போமா? குஷ்டநோய் ஒரு நாள் அவருக்கு குஷ்டநோய் பீடிக்கப்பட்டு இருந்தார். எந்த வைத்தியராலும் அந்த நோயை தீர்க்கவே முடியவில்லை. அவர் பாருங்கள், இந்த நாராயணி பட்டத்திரி எவ்வளவு பெரிய கிருஷ்ணர் பக்தர். அவருக்கே இந்த நோய் வந்திருக்கிறது என்றால் அந்த கிருஷ்ணன் அந்த நாராயணி பட்டத்திரியை என்ன செய்ய சொல்லியிருக்கிறார் என்பதை நாம் பார்ப்போம். உடனேயே குருவாயூரப்பனிடம் பட்டத்திரி வேண்டினார். ஐயா, என்னை காப்பாற்றுங்கள். எனக்கு எந்த வைத்தியராலையும் என்னை இந்த நோய் தீர்க்கவே முடியவில்லை. நீங்கள் தான் இதை தீர்க்க வேண்டும் என்று அவர் மனதில் கவலைப்பட்டு கொண்டிருந்தே அந்த குருவாயூர் கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு திண்ணை இருக்கும். அந்த திண்ணையிலே அவர் படுத்திருந்து யோசித்து கொண்டிருந்தார். உடனே ஒரு அசிரீரி வந்தது. நீ பாகவதத்தை சுருக்கி நீ இந்த நாராயணியம் என்று நீ எழுது என்று சொன்னார். உடனே காலையில் எழுந்தவுடன், ஐயோ, இந்த நாராயணியம் எப்படி எழுதுவது, இதை நான் எப்படி சுருக்கி எழுதுவது அப்படின்னு அவர் யோசித்து கொண்டு இருக்கும்போதே அங்கு ஒரு ஆச்சாரியர் போனார். போய்கொண்டிருக்கும்போது மீன் தொட்டு உண் என்று சொன்னாராம். என்னடா இவர் இப்படி சொல்லிட்டு போகிறாரு? அவர் யாருன்னு பார்த்தாங்கன்னா அவர் குருவாயூரப்பருடைய வடிவில் அதை சொல்லி கொண்டு போய்விட்டார். உடனேயே அவர் என்ன யோசித்தார்? ஐயோ, மீன் தொட்டு உண், இதுக்கு பொருளுக்கு அர்த்தமே புரியவில்லையே. அப்புறமேட்டு அவருக்கு புரிஞ்சது என்ன என்று புரிந்ததால் முதலில் இந்த 10 அவதாரத்தில் அடங்கியுள்ள மச்ச அவதாரத்தில் முதலில் தொடங்க சொல்லியிருக்கிறார் இந்த ஆச்சாரியார் அப்படின்னு அவர் நினச்சிட்டு உடனே அவர் மச்ச அவதாரத்தை பற்றி ஃபஸ்ட்டு எழுத ஆரம்பித்தார். அதுதான் பாகவதத்தில் உள்ள தச அவதாரத்தை இதை சுருக்கி எழுதியிருப்பார். அதில் 18,000 ஸ்லோகம். இந்த நாராயணியத்தில் 1030 ஸ்லோகம். இந்த 1030 ஸ்லோகமும் ஒவ்வொன்றும் மணிமணியான ஒரு ஸ்லோகமாக இருக்கும். முதலில் இந்த நாராயணி பட்டத்திரர் கஷ்டப்பட்டு அந்த குஷ்ட நோயோட அவர் உட்காந்து ஒரு நாளைக்கு ஒரு தசகம் என்று எழுதினாராம். எழுத அவருக்கு இந்த குஷ்ட நோய் சரியே ஆகலையாம். அவர் ரொம்ப கஷ்டப்பட்டாராம். கடைசியில் 99 தசகம் முடிச்சுட்டு 100வது ஸ்லோகம் அப்படியே அழுதுட்டு அப்படியே அந்த குருவாயூரப்பனுடைய கண்ணுலேருந்து மூக்குலேருந்து வாயிலேருந்து அப்படியே வர்ணித்து அப்படியே எழுதி மழன்னு கண்ணீர் விட்டுட்டு இருக்கிறப்ப உடனே அவர் காட்சியளித்தார். தந்த மறுகணமே அந்த குஷ்ட நோய் போய்விட்டது. அப்போது அவருக்கு ஒரே சந்தோஷம். அதனால்தான் இன்று வரை இந்த நாராயணியமும் சப்தாக என்ற முறையில் நாங்கள் ஒவ்வொரு மாதமும் படித்து கொண்டு வருகிறோம், நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து. அதனால் இது எப்படி தெரியுமா தொடங்கும்? செப்டம்பர் 5th டிசம்பர் 14th 15th தான் நாராயணிய பட்டத்திரிக்கு குருவாயூரப்பன் காட்சி கொடுத்த நாள். தயவு செய்து அந்த டிசம்பர் 14th 15th கட்டாயம் நான் சொல்ல கீழ்வரும் ஸ்லோகத்தை கட்டாயம் நீங்கள் படிக்க வேண்டும், சொல்ல வேண்டும். ஸ்லோகம் என்னவென்று பார்த்தால், அதாவது நாராயணியத்தில் 8வது தசகம் 13வது ஸ்லோகம் இது. அஸ்மின் பராத்மன் அனுபாத்மகல்பே துவமித்த முத்தாவித பத்மயோனிகி அனந்த பூமாம் அமரோக ராசிம் நிருந்தி வாதாலய வாச விஷ்ணு. அதாவது என்ன சொல்கிறாரு? பரமாத்மாவாக எங்கும் வியாபித்திருக்கிற குருவாயூரப்பனே, இந்த பாத்ம கல்பத்தில், அதாவது பாத்ம கல்பத்தினா அவருடைய அந்த தொப்புள்ளிருந்து யார் வந்தார்? பிரம்மதேவன் தோற்றுவித்தவரே நீயே, அளவற்ற மகிமை உடையவரும் நீயே குருவாயூரப்பா, நீரே என்னுடைய வியாதி கூட்டத்திலிருந்து என்னை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்தை படிக்கணும். இந்த ஸ்லோகத்தை படித்ததுனால நான்
கண்ட உண்மை சம்பவத்தை பற்றி ஒரு 2 நிமிஷம் நான் சொல்லுகிறேன். இந்த ரோக நிவாரண ஸ்லோகம் நாம் எப்போதும் மனதார நம்பிக்கையுடன் ஸ்ரத்தையாகவும் நாம் சொல்ல வேண்டும். எக்ஸாமுக்கு படிக்கும்போது விழுந்து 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 படித்து அப்போ கடைசியில் நல்ல ரிசல்ட் வருமோ அதே போல்தான் நாம் ஒவ்வொரு நம்பிக்கையும் நாம் ரிசல்ட்டு போல அதை ஸ்ரத்தையாக செய்ய வேண்டும். இது என்னன்னு சொல்கிறேன்னு பார்த்தங்கன்னா, நானும் ஒரு தடவை நான் 2014 நான் நாராயணி கற்றுக்கொள்வதற்கு முன்னால் எனக்கு ஹார்ட்டு இர்ரெகுலர் பால்பிட்டேஷன் வந்தது. அப்போது டாக்டர் என்னிடம் சொன்னார், நீங்கள் உடனடியாக பேஸ்மேக்கர் வைக்க வேண்டும் என்று சொன்னார். உடனே நான் வைத்து கொள்ள மாட்டேன் என்று ஓடி கிருஷ்ணனிடம் உட்கார்ந்து சாமி ரூமில் அழுதேன். உடனேயே மறுநாள் காலையில் என்னவென்றால் என்னுடைய பழைய குருஜி என்ன சொன்னார், நான் நாராயணியம் கற்றுக் கொடுக்க போகிறேன் நிறைய பேர்த்துக்கு, நீ கலந்து கொள்கிறியாமா என்று கேட்டார்கள். உடனேயே எனக்கும் சரி நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட அந்த மாமிகிட்ட நான் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிவிட்டு அழுதோன்னே, நீ கவலைப்படாத, இந்த நாராயணி 1030 தசகம் நீ சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே உனக்கு எல்லாம் சரியாக போயிடும், இதை கற்றுக்கிறதுக்கு 1 வருஷம் ஆகும்னு சொன்னாங்க. சரின்னா அதுக்கு முன்னால் நான் இந்த அஸ்மின் பராத்மன் உனக்கு சொல்கிறேன், இதை நீ டெய்லி காலையில் நீ சாப்பிட்றதுக்கு முன்னால் 48 தடவை சொல்லிவிட்டு நீ சாப்பிட்றாக்கன்னா உனக்கு சரியாயிடும்னு சொன்னாங்க. நானும் டெய்லி கிருஷ்ணன் முன்னால் அழுதுகிட்டே இந்த குருவாயூரப்பனை நினச்சி நானும் சொல்லிக்கிட்டே வந்தேன். அது கூடயே இந்த நாராயணியம் டெய்லி விடாமல் போய் வாரத்தில் 6 நாள் போய் கற்றுக்கிட்டு வந்தேன். அப்படியே இருக்கும்போது மறு வருஷம் வந்த பிறகு டாக்டரிடம் செக்கப்பு போனேன். நீங்கள் எல்லாமே உங்களுக்கு ஸ்மூத்தாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டோன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷம். உடனே நாங்கள் நாராயணி பட்டத்திரி அன்றைக்கு டிசம்பர் 14 அன்றைக்கு நாங்கள் நாராயணியம் ஃபுல் புக்கு உட்காந்து இந்த உத்திரநாராயணி கோயிலில் போய் நாங்கள் படித்தோம். இது மாதிரி நான் வருஷம் நாங்கள் போய் படிக்கிறோம். எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு என்னுடைய உறவினர்கள் எல்லாருமே அந்த அஸ்மின் பராத்மனால் நிறைய சந்தோஷத்தையும் நிவர்த்தியையும் அடைந்திருக்கிறார்கள். அதனால்தான் நான் என்னுடைய உண்மையை சொல்லி, நாராயணி பட்டத்திரியோட உண்மையை சொல்லி நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு டாக்டர் கூட இந்த அஸ்மின் பராத்மனை சொல்லி அவருக்கும் 100% க்யூர் ஆகிருக்கு. அதனால்தான் அவர்களுக்கு என் மேல் சிறந்த அன்பும் பாசமும் இன்று வரை நீடித்திருக்கிறது. ஒவ்வொரு தடவையும் ஏதாவது ஒரு கஷ்டப்படும் போது இதை கட்டாயம் சொல்லுங்கள். 16 தடவையோ அல்லது 48 நாள் கண்டினியூவாக சொல்லவும். ஆனால் ஒவ்வொரு தடவையும் டெய்லி நீங்கள் சொல்லும்போது 16 முறை 48 நாட்கள் சொல்ல வேண்டும். அதற்கு பிறகு உங்களுடைய ரோக நிவர்த்தி ஆனதற்கு பிறகு நம்ம விட்டுவிடக்கூடாது. எதையுமே சாமிக்கு தேவையானப்போ மட்டும் செஞ்சுட்டு மற்ற நேரத்தில் நம்ம விட்டுடக்கூடாது. நான் மனசில் அப்போ நமக்கு நல்லா பைகாட் ஆகிடும். நான்லாம் சும்மா இருக்கிறப்ப சமைச்சிக்கிட்டு கிண்டிக்கிட்டு இப்படி இருக்கிறப்ப இந்த ஸ்லோகத்தை கட்டாயம் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். நைட்டு உற்றார் வினவனுக்கு உடம்பு சரியில்லைன்னா சொல்லிக்கிட்டு இருப்பேன். இது மாதிரி நீங்கள் ஸ்ரத்தையாக செய்யுங்க, ஸ்ரத்தையாக படிங்க. எனக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தயவுசெய்து வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.